வெல்கம் டு ஃபுடி மாம் சேனல். இன்றைக்கி நம்ம கோதுமை ரவா வச்சு பாயசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பேன் அடுப்பில் சூடு பண்ணிக்கலாம். அதில் ஒரு கப்பு கோதுமை ரவா எடுத்து லைட்டாக வறுத்து வச்சுக்கலாம். ஜஸ்ட் ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணுறோம். இதுலேருந்து ஒரு நல்ல வாசனை வர வரைக்கும் இதை வறுக்கணும். இது இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு கப்பில் மாற்றி எடுத்துட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி அதை ஊற வச்சிடலாம். இப்போது இதில் ஒரு அரை கப்லேருந்து 3/4 கப்பு தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற வைப்போம். 10 நிமிஷம் ஆனதும் அதில் உள்ள தண்ணியை வடிச்சிட்டு அதை ஒரு குக்கரில் எடுத்திருக்கேன். 1 கப்பு ரவாவுக்கு 3 கப்பு தண்ணி சேர்க்கணும். அதில் 1 கப்பு பால் சேர்த்துருக்கேன் நான். மீதி 2 கப்புக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ 2 கப் தண்ணி ஊற்றுறேன். தண்ணி சேர்த்ததும் குக்கரை மூடி போட்டு ஒரு விசில் வர அளவுக்கு வேக வச்சிடலாம். இது நம்ம ஏற்கனவே வறுத்து ஊற வச்சு எடுத்ததுனால இது சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போது இதில் ஒரு விசில் வந்துருச்சு. இந்த குக்கரில் ஸ்டீம் போகிற டைமில் நம்ம இந்த பாயசத்துக்கு தேவையான வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிடலாம். இதுக்கு ஒரு பேனில் 1/4 கப்பு வெல்லமும் அது கூட கொஞ்சம் ஏலக்காய் பொடியும் எடுத்திருக்கேன். இதை போட்டு இது கூட ஒரு அரை கப்லேருந்து 3/4 கப்பு தண்ணி ஊற்றி நம்ம வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்மளோட பாகு ரெடி ஆயிடுச்சு. இப்போ குக்கரில் ஸ்டீம் போயிடுச்சு. நம்மளோட கோதுமை ரவா வெந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இதில் நம்ம வெள்ளைப்பாகை சேர்த்ததுமே நமக்கு பாயசம் கன்சிஸ்டன்சிக்கு கரெக்டாக வந்துடும். ஒருவேளை குக்கர் ஓப்பன் பண்ணும்போது தண்ணி கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு கூட நம்ம பால் சேர்த்து அந்த கன்சிஸ்டன்சியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் நமக்கு தேவைக்கு ஏற்றது மாதிரி. இப்போ இதில் வெள்ளைப்பாகை சேர்த்துடலாம். வெள்ளத்தில் தூசி இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதை வடிகட்டி சேர்த்துடலாம். இது சுத்தமாக இருக்கிறதுனால நான் நேராக சேர்த்துட்டேன். இப்போ இதில் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்க்குறதுனால நமக்கு இனிப்பை நல்லா தூக்கலாக்கி கொடுக்கும். உப்பு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா அதை விட்டுடலாம். இது ஜஸ்ட் ஆப்ஷனல் தான். இப்போ உப்பை கலக்கி விட்டுருவோம். இப்போ ஒரு பேனை சூடாக்கி அதில் 1/2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அந்த நெய் லேசாக சூடானதுமே அதில் நமக்கு கொஞ்சம் முந்திரி பருப்பை சேர்த்துடலாம். நெய் ரொம்ப சூடானதுக்கப்புறம் முந்திரி பருப்பு சேர்த்தோன்னா முந்திரி பருப்பு உடனே கருகிடும். அதனால் கொஞ்சம் சூடானதுமே சேர்த்து மிதமான சூட்லேயே வறுத்தோன்னா தான் அது நல்லா பொன்னிறமாக வர மாதிரி வறுத்து எடுக்க முடியும். இப்போ நம்ம முந்திரி பருப்பு தயாராகிடுச்சு. இதை நம்மளோட பாயசத்தில் சேர்த்துட்டோம்னா நம்ம பாயசம் ரெடி ஆகிடும். இந்த பாயசத்தை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸை எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.